உங்களை ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். உங்க வீட்ல எந்த ஆணா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அவர் கேட்குற மாதிரி 15 தோசையோ 20 தோசையோ ஊத்தி கொடுக்க நீங்க ரெடி, சரியா? இப்போ நீங்க அதே மாதிரி உட்காந்து 15 தோசை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஊத்தி கொடுக்க உங்க வீட்டு ஆம்பளைகள் ரெடியா? நாங்க அவ்வளோ 15 தோசை சாப்பிட முடியாது எங்களால. ஏன்? முடியாது, எங்களுக்கால 3 தான் போடும். அது எங்க பசங்க எங்களுக்கு எனக்கு போட்டுருவாங்க. ஆசை. ஒரு 4 தோசைக்கு மேல சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு வச்சுங்களேன். ஜென்ரலா நீங்க என்ன பண்ணுவீங்க? அது மாதிரி நான் என் அண்ணி வீட்டில் தான் சாப்பிட்ருக்கேன்.